வேலை இல்லையா? வேலை எங்க? கறிக்கூடு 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 இங்க பெரிய அழுத்தீங்கன்னா நடராஜன் தெரியுமா? நடராஜா யாரா ஓப்பன் பண்ணி வேலை எவனுக்குனாலும் நாங்கள் வேலை கொடுப்போம். வேலை எல்லாரும் எல்லாம் வேலை வேணி மனதான் அவசரத்துக்கு வேலை முன்னாடி வரணும். ஒரு ஆக்சிஜன் நடக்கும் எத்தனை கோடி ரூபாய் வேண்டாம். இந்த மாதிரி சட்டம் இந்த மாதிரி வயசாளி ஆள்கிட்ட கேட்க அவர் எனக்கு ஒரு மைண்ட் தெரியாது. ஏன்டா என்னடா தேக்கு தேக்கு கணக்கு இடம் தேடி கழிச்சு அப்படிங்கிறது எப்போ கொண்டா
Bye,